வணக்கம். பரபரப்பு மீடியா செய்திகளுக்காக நான் நிரோஷன். கட்டார் ஏர்வேஸுக்கு சொந்தமான ஏர்பஸ் A350-900 சீரிஸ் விமானம் பதிவு இலக்கம் A7ALL சர்ச்சை ஒன்றில் சிக்கியுள்ளது. 2022ஆம் ஆண்டு FIFA உலகக்கோப்பை போட்டிகள் கட்டாரில் நடைபெறவுள்ளன. அது தொடர்பான விளம்பரத்தை கட்டார் ஏர்வேஸ் விமானத்தில் வெளிப்பகுதியில் வரைவதற்காக நாம் குறிப்பிட்ட ஏர்பஸ் A350 விமானத்தை அயர்லாந்தில் உள்ள ஷானோன் விமான நிலையத்திற்கு அனுப்பி வைத்தது கட்டார் ஏர்வேஸ். புதிய விளம்பரத்தை வரைவதற்கான ஒப்பந்தம் அயர்லாந்து நாட்டின் IAC என்ற நிறுவனத்திற்கு கொடுக்கப்பட்டிருந்தது. IAC நிறுவனம் அதிலிருந்து பழைய வெளிப்பூச்சை அகற்றிவிட்டு புதிய விளம்பரத்துடன் மீண்டும் வர்ணம் தீட்ட திட்டமிட்டிருந்தது. பழைய வெளிப்பூச்சை அகற்றிய IAC நிறுவனம் வெளிப்பூச்சுக்கு உள்ளே விமானத்தின் உடல் பகுதியில் வெடிப்புகள் காணப்படுவதாக தெரிவித்தது. இது கட்டார் ஏர்வேஸ் நிறுவனத்திற்கும் விமானத்தை தயாரித்த ஏர்பஸ் நிறுவனத்திற்கும் சங்கடத்தை ஏற்படுத்திவிட்டது. நவம்பர் மாதம் 2016ஆம் ஆண்டு புதிதாக வாங்கப்பட்ட விமானம் அது. பிரான்சில் உள்ள ஏர்பஸ் தொழிற்சாலையில் தயாரிக்கப்பட்டு கட்டார் ஏர்வேஸின் வர்ணங்கள் பூசப்பட்டு புதிதாக டோஹா விமான நிலையத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்ட புத்தம் புதிய விமானம் அது. இந்த புதிய விமானத்தின் உடல் பகுதியில் 4 ஆண்டுகளில் வெடிப்புகள் ஏற்படுவது விமான தயாரிப்பு நிறுவனத்திற்கும் கெட்ட பெயரை ஏற்படுத்தும். விமானத்தை இயக்கும் நிறுவனத்திற்கும் கெட்ட பெயரை ஏற்படுத்தும். இதனால் உடனடியாக விமானத்தில் வெடிப்பு ஏற்பட்டிருக்க வாய்ப்பு இல்லை என ஏர்பஸ் நிறுவனம் ஒரு அறிக்கையில் தெரிவித்தது. விமானத்தில் தெரிவது அதன் உடல் பகுதியில் உள்ள வெடிப்புகள் அல்ல, அதன் வெளிப்பூச்சில் தெரியும் வெடிப்பு என ஏர்பஸ் நிறுவனத்தின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதை மறுத்துள்ள அயர்லாந்து நிறுவனம் IAC வெளிப்பூச்சு முழுமையாக அகற்றப்பட்டு விட்டது. விமானத்தில் வெளிப்பகுதியில் தான் வெடிப்புகளாய் உள்ளன என தெரிவித்தது. இந்த அறிவிப்பு விமான வர்த்தக வட்டாரங்களில் சலசலப்பை ஏற்படுத்தியது. இப்போது கட்டார் ஏர்வேஸ் நிறுவனமும் ஏர்பஸ் நிறுவனமும் ஒரு ஒப்பந்தம் செய்துள்ளன. இந்த ஒப்பந்தத்தின்படி அயர்லாந்தின் ஷானோன் விமான நிலையத்தில் இருந்த இந்த விமானத்தை உடனடியாக அகற்றி பிரான்சுக்கு கொண்டு செல்ல ஏர்பஸ் நிறுவனம் 2 விமானிகளை அனுப்பி வைக்கிறது. பிரான்சில் உள்ள ஏர்பஸின் தொழிற்சாலையில் விமானத்தின் உடற்பகுதி பரிசோதிக்கப்பட்டு அதன் பின் கட்டார் ஏர்வேஸின் புதிய விமானத்தையும் ஏர்பஸ் நிறுவனமே வர்ணம் தீட்டி கொடுக்க போகிறது. இந்த விமானத்தின் கடந்த கால பதிவுகளை பார்க்கும் போது வேறு ஒரு விதமாக வெடிப்பு ஏற்பட்டிருக்க வாய்ப்பு உள்ளதற்கும் ஒரு சாத்தியம் உள்ளது. ஜூலை மாதம் 7ஆம் தேதி 2018ஆம் ஆண்டு தரையில் நகர்ந்த போது இந்த விமானம் மற்றொரு விமானத்துடன் மோதிய விபத்து ஒன்று பதிவாகியுள்ளது. மாலைதீவில் உள்ள மாலே விமான நிலையத்தில் இந்த விமானம் நகர்ந்த திசையில் ஏர் ஏசியா நிறுவனத்தின் ஏர்பஸ் A330 விமானமும் நகர்த்தப்படவே 2 விமானங்களும் மோதிக்கொண்டன. அது சிறிய மோதல்தான் என்பதால் 2 விமானங்களும் சில மணி நேர தாமதத்தோடு இயக்கப்பட்டன. அந்த மோதல் ஏற்பட்ட போது கட்டார் ஏர்வேஸ் விமானத்தின் உடல் பகுதியில் வெடிப்பு ஏற்பட்டிருக்கவும் வாய்ப்பு உள்ளது. எதற்கும் ஏர் ஏசியா விமானத்தின் A330 விமானத்தின் உடல் பகுதியையும் பரிசோதித்து பார்ப்பது நல்லது.